ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்களுக்கு சளி ட்ரை காஃப் இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த ரெமெடி யூஸ் பண்ணி பாருங்கள். அதுக்கு தேவையான பொருள் வந்து கொழுந்தான முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன், கற்பூரவள்ளி, வேப்பலை, கொஞ்சோண்டு இஞ்சி, 2 பூண்டு, துளசி, குப்பைமேனி தழை, ஒரு 5 மிளகு, கொஞ்சோண்டு சீரகம். இது எல்லாத்தையும் போட்டு உரலில் போட்டு நல்லா இடிச்சுக்கோங்க. ஸோ நல்லா கழுவி வச்சுருக்கேன் எல்லா இலையும். நான் கழுவிட்டு 2 டைம்ஸ் கழுவிட்டு போட்டு நல்லா இடித்து அந்த கொதிக்கிற தண்ணியில் எடுத்து இது எல்லாத்தையும் நான் போடுறேன். இது நல்லா வந்து பார்த்திங்கன்னா நான் 3 மடங்கு தண்ணி வச்சுருக்கேன் பாத்திரத்தில். இந்த 3 மடங்கு தண்ணி வந்து நல்லா சுண்டி 1 மடங்காக வரணும். அதுக்கப்புறம் ஃபில்டர் பண்ணி தண்ணியை மட்டும் நான் எடுத்துக்கிறேன், கஷாயத்தை. அதில் பனங்கற்கண்டு, கொஞ்சோண்டு மஞ்சள் மட்டும் போட்டு ஆட் பண்ணி குழந்தைங்க 2 பேருக்கும் கொடுக்குறேன். அளவு கம்மியாக கொடுக்கணும்.